ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்ஆர்எம் ஷிப் ஃபார்ம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மழை நேரம் ஃபுல்லாக வந்து இருக்கனால கொசு தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம பண்ணையில் பார்த்திங்கன்னா கொசுக்கள் வந்து ரொம்ப ஆயும். அநியாயத்துக்கு கொசு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஃபுல்லாக வந்து என்னென்னா நைட்னால கொசுனால ஆடுகள் வந்து ஒழுங்காக தூக்கம் இல்லாமல் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஃபுல்லாக வந்து கொசு இருக்கனால ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டு கடிச்சிட்டு கொண்டு, அதுவும் நம்ம மேலே ஃபார்மில் இருக்கனால குட்டிங்களுக்கு ரொம்ப அது அன்யூஷுவலாக இருக்கும், ரொம்ப எரிச்சலாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா கொசு மூட்டம் பண்ணுவோம். கொசு மூட்டம் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்னா 3 பெனிஃபிட் இருக்குது. என்ன காரணம்னா, கொசு மூட்டம் பண்ணுறதுனால கொசு மூட்டம் மட்டும் கிடையாது, ஆடுகளுக்கும் நல்ல ஒரு இதுதான். ஏன்னாக்கா ஆடில் நம்ம மூட்டை கொடுக்குறாங்க. மழை இப்போ வந்து மழை காலம், மழை முடிஞ்சு அப்புறம் பனிக்காலம் ஆரம்பிக்கும். பனிக்காலங்களில் பார்த்திங்கன்னா குளிர் ஓவராக இருக்கும். மழைக்காலங்களையும் குளிர் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அந்த குளிரை வந்து போக்குவரத்துக்காக நம்ம வந்து மூட்டை கொடுக்குறோம். குட்டி பிறப்புகள் வந்து இறப்பு, அதாவது குட்டி பறந்து இறக்குது பார்த்திங்களா, இறக்குறதுக்கு முக்கால்வாசி காரணம் எதனால் இறப்புனா குளிரும் ஒரு காரணமாக இருக்குது. அதனால் குளிரும் வந்து கட்டுப்படுகிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஆடுகளுக்கு வந்து குளிர் கட்டுப்படியாகவும் கொசுக்கும் வந்து மூட்டம் கொடுத்த மாதிரி இருக்கும். நம்ம அதனால் வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இன்னொரு பட்சம் என்னென்னா, இந்த நம்ம வந்து ஆடுகளுக்கு வந்து இந்த நோய் தொற்று வந்து பரவாமலும் இது வந்து பாதுகாக்கும். இந்த மூட்டம் கொடுக்குறதுனால 3 வந்து பிரயோஜனங்கள் இருக்குது. அது ஒன்றாவது வந்து கொசு வந்து உற்பத்தியை வந்து கொசு வந்து கண்ட்ரோல் ஆகுது. 2வது வந்து குளிரை வந்து குளிர் வந்து ஆடுகளுக்கு வந்து தாக்கம் கம்மியாக இருக்குது. 3வது வந்து நோய் வந்து பரவாமல் இருக்கும். நோய் வந்து காற்றுனால பரவும் நோய். அதுவும் இல்லாமல் லங்ஸில் வந்து லங்ஸ் வார்ம் இருக்கும். அந்த வார்ம்ஸு இதெல்லாம் வந்து மூட்டம் கொடுக்குறதுனால எல்லாம் கண்ட்ரோல் ஆகும். மூட்டம்னா வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா, சிம்பிளாக தான் பண்ணுறோம். வீட்டில் நம்ம கொட்டாங்குச்சி இருக்குது சொல்கிறீங்களா, சிரட்டைன்னு சொல்லுவோம், அதாவது கொட்டாங்குச்சி. அந்த கொட்டாங்குச்சியை வந்து மூட்டம் கொடுத்து வைப்போம். அந்த மூட்டம் வைப்பதனால அதில் வந்து என்ன பண்ணுவோம், ஓமம், வேப்பிலை, இந்த மாதிரி வந்து விஷயங்கள் நம்ம போட்டோம்னு வச்சிங்கன்னா நல்லா வந்து எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ பார்த்தா வந்து புகை மூட்டம் ஏறுது பார்த்திங்களா. இந்த மூட்டை நம்ம தயார்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதனால் இடம் வந்து கொஞ்சம் வந்து வெக்கையாக இருக்கும், குளிர் வந்து கண்ட்ரோலாக இருக்கும். கொசுக்கும் பாருங்க, கொசுனால இந்த ஆடு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணுது. இது வந்து கொசு வந்து கரெக்டாக உள் பக்கம் கடிக்கும். கொசு வந்து உள்கடிக்கிறதுனால அதுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். நைட்டெல்லாம் தூங்காமல் ரொம்ப சிரமப்படும். அதுக்காக வந்து இந்த மூட்டை நம்ம கொடுக்குறோம். இது கங்கு பிடிச்ச பிறகு இதை வந்து நம்ம ஆட்டை சுற்றி ஃபுல்லாக வந்து கொசு மருந்து அடித்து காட்டுவோம். அதனால் லைட்டாக கொஞ்சம் கொசு பற்றியும் போடுவோம். பார்த்திங்கன்னா இப்போ வந்து கங்கு ரெடியாக இருக்குது. இப்போ வந்து இதில் வந்து ஓமம் போடுறோம். ஓமம் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம். அந்த ஓமோடைய நெடி வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், கங்கு ஃபுல்லாக வந்து ஷெட்டுக்குள்ளே போகுது. இந்த ஸ்மெல்லே வந்து நமக்கு ரொம்ப நல்லது தான். எல்லாம் வந்து ஃபீடிங் எடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ போட்டோம்னா கொசு வந்து எல்லாம் டோட்டலாக இல்லை, 90% ஃபுல்லாக வந்து கொசு கிடையாமல் போயிடுச்சு. எல்லாம் இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இந்த கங்கு போட்டதுனால ஹீட்டை வந்து கொஞ்சம் வெதுவெதுப்பாக இருக்கிறதுனால கரெக்டாக இருக்கும். இது குளிர்காலத்தில், மழை காலத்தில் பண்ணையாளர்கள்லாம் வந்து இந்த மாதிரி போட்டிங்கன்னா குட்டிகளுடைய இழப்பு, இந்த சிறு குட்டிகளாக வளர்க்குறாங்க பார்த்திங்களா, அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணலாம், இழப்புகள் இல்லாமல் வந்து காப்பாற்றலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொசு பற்றி போட்டிருக்கோம்.
கொசுவோட கண்ட்ரோலுக்காக இந்த கங்கை வந்து அப்படியே உள்ளே கொண்டு போயிடும். இப்போ இது வந்து ஃபுல்லாக வந்து வீடியோ இதில் ஃபுல்லாக காமிச்சிட்டுன்னு வச்சிங்களேன். இங்கே தீவனம் இருக்கும். இங்கேயும் வந்து ஃபுல்லாக காமிச்சிட்டு நம்ம சென்டராக உள்ளே வச்சுருவோம். ஏன்னாக்கா கொஞ்சம் கங்கி ஃபுல்லாக கரெக்டாக இருக்கும். ஏன்னா பக்கத்தில் கிரவுண்ட் இருக்கனால தண்ணி நிற்கும். தண்ணி தேங்கினால கொசு வந்து அதிகமாக வரும். இப்போ இந்த கங்கை வந்து சென்டராக வந்து ஆடுகளுக்கு வச்சோம்னா கொஞ்சம் ஹீட்டிங் வந்து கண்ட்ரோலாக இருக்கும். இது ஹீட் எப்படி கண்ட்ரோல் ஆகும்னா இந்த புகை மூட்டத்தினால வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உங்களுக்கு பிரோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.